வெளிப்பக்கமாக பார்த்தீங்கன்னா டிபியா எலும்பும் ஃபிபுலா எலும்பும் வந்து இப்படி ஜாயிண்ட் ஆகும். அந்த ஜாயிண்ட் ஆகிற இடுக்கில் இருக்குது. முக்கியமான வர்மங்கள் பூரா பார்த்திங்கன்னா சாதாரணமாக அங்கங்கே இடித்தாலாம் படாது, அந்த வர்மத்தில் படாது. ஒரு சில இந்த பிளாட்பார புஸ்தகத்துலலாம் சொல்கிற மாதிரி இப்படி இடித்தா உயிர் போயிடும், இப்படி இடித்தா வாயில் நுர வரும், இப்படி இடித்தா அப்படி போய்டுன்னு சொல்கிற மாதிரிலாம் அப்படி இல்லை. முக்கியமான வர்மங்கள்லாம் அங்கங்கே இடுக்குள்ளே நீங்கள் இதை கையை இடிச்சுக்கிட்டிங்கனாலாம் அந்த இடுக்குள்ளே போய் அவ்வளோ ஈஸியாக இடிச்சிடாது. அதுக்குரிய முத்திரையை வச்சு அந்த இடத்துல போய் தொட்டிங்கன்னா தான் அது ஆக்டிவேட் ஆகும். ஸோ அது கணுவுள் வர்மம். அடுத்து பார்த்திங்கன்னா கீழ்காரை வர்மம். இந்த கீழ்காரை வர்மங்கிறது இந்த காரை எலும்பு இருக்கு இல்லையா, கீழ்காரை வர்மங்கிறது இந்த காரை எலும்புக்கு இந்த தொண்டைக்குழி இருக்குது பாருங்கள், தொண்டைக்குழிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 2 மூட்டு இருக்கும். இதுதான் காரை எலும்பு, காலர் போன்னு சொல்லுவோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த காலர் போனுக்கு கீழே வரும். அதாவது பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து நடுவில் ஒரு கோடு மாதிரி கற்பனையில் நினச்சிக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் 2 விரல் அளவு, இந்த பக்கம் 2 விரல் அளவு, 2 பக்கமும் இருக்குது. அதை நீங்கள் அதே மாதிரி அரிமுத்திரை வச்சு ஆக்டிவேட் பண்ணணும். அடுத்து திலர்த காலம்னு சொல்லுவோம். உங்களுக்கு இந்த திலர்த காலம் வந்து நிறையா நம்ம சக்தி ஆசனத்தெல்லாம் நிறையா சொல்லியிருக்கோம். திலர்த காலத்தை நீங்கள் இப்படி இது வந்து கடக முத்திரைன்னு சொல்லுவோம். மர்மக்கலை முத்திரை. இது முத்திரைகள் நிறையா இருக்குது. மர்மக்கலை முத்திரைகள் இருக்குது, வர்மக்கலை முத்திரைகள் இருக்குது. மர்மக்கலை முத்திரைகள் வேறு, வர்மக்கலை முத்திரைகள் வேறு, மருத்துவ முத்திரைகள் வேறு, நடன முத்திரைகள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான முத்திரைகள் இருக்குது. இதில் இந்த கடக முத்திரைங்கிறது பார்த்திங்கன்னா நடுவிரலை மட்டும் நீட்டி மற்ற எல்லா விரலையும் மடக்கி இந்த 3 விரலையும் அப்படியே கட்டை விரலால் அமுக்கி பிடிச்சிங்கன்னா இது வந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். இதை இப்படி தலைகீழே இப்படி வச்சு நம்ம பார்த்திங்கன்னா நீங்கள் சக்தி ஆசனத்தை பற்றி இப்போ பவர் ஸ்டாண்ட்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கோம் கதிர்வேல் டிவியில் யூடியூப் சேனலில். அது பார்த்திங்கன்னா இருக்கும், அதில் வந்து இருக்குது. அந்த பவர் ஸ்டாண்ட்ஸே இந்த ஷாம்பு யோகான்னு சொல்கிறோம், அந்த ஷாம்பு யோகாங்கிறது பல ஆயிரம் வருடங்களாக பொதுமக்களுக்கு மறைக்கப்பட்டது. ஏன்னா அது ரொம்ப சித்தர்கள் லெவலில் மிகப்பெரிய சாதனைகள் பண்ணுறதுக்காக உள்ளது. அது இப்போ சொல்லிக் கொடுக்கப்படுகிற இதெல்லாம் பதஞ்சலி காலத்துக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் இப்போ சொல்லிக் கொடுக்குற யோகாசனங்கள்லாம் எதுக்குன்னா சாதாரண குடும்ப வாழ்க்கை வாழ்கின்றவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, தான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக உள்ள யோகாசனங்கள் தான் இப்போ சொல்லிக் கொடுக்கப்படுது. நம்ம சொல்லிக் கொடுக்குறது, மாஸ்டர் சொல்லிக் கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஷாம்பு யோகாங்கிறது இந்த பதஞ்சலி காலத்துக்கு முந்தைய காலத்தில் உள்ள யோகாசனம். அது பல ஆயிரம் வருடங்களாக ரகசியமாக இருந்ததை மாஸ்டர் வந்து எளிமைப்படுத்தி மக்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்காரு. சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் சொல்லிக் கொடுத்துட்ருக்காரு. காலையில் வந்து ஆன்லைனில் யோகா நடத்திட்டுருக்கோம். இப்போ ஆன்லைனில் பார்த்திங்கன்னா காலையில் 6லேருந்து 7 நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் கற்றுக்கலாம். உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஒரே ஒரு ஃபோன் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், இல்லை லேப்டாப் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அல்லது இப்போ ஸ்மார்ட் டிவி இருந்துச்சுனாலே போதும், அதிலே நீங்கள் வந்து கற்றுக்கலாம். உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் கற்றுக்கலாம். காலையில் 6லேருந்து 7 தான் இந்த யோகாசனம் கற்றுக் கொடுத்துருக்கோம். 7லேருந்து 8 பார்த்திங்கன்னா வர்மக்கலை கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அது கூட வர்மக்கலை தற்காப்புகளை கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அது கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இந்த வர்மக்கலை மருத்துவமும் அப்பப்போ கற்றுக் கொடுக்குறோம். பட் அது தேவையே இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து யூடியூப்லேயே எல்லாத்தையும் ஃப்ரீயாக போட்டார். யாருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறது பூரா யூடியூப்லேயே போட்டிருக்காரு. நீங்கள் யூடியூப்பை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா கற்றுக்கலாம். வேணும்னா நீங்கள் மாஸ்டர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்க, வாட்ஸ்அப்பில் போட்டிங்க, மெயிலில் போட்டிங்கன்னா நீங்கள் மாஸ்டர்கிட்டையும் ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். ரொம்ப எளிமையாக உங்களுக்கு வந்து விவரிச்சு கற்றுக் கொடுக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த திலர்த காலம். இந்த திலர்த காலத்தை இப்படி தொட்டு இதை சிகிச்சைக்காக கொடுக்கும் பொழுது நீங்கள் சிகிச்சைக்காக, அதாவது சாதாரணமாக ஆக்டிவேட் பண்ணுறது, சிகிச்சைக்காக கொடுக்கும் பொழுது இப்படி பிடிச்சி நீங்கள் 23 எண்ணிக்கை வரைக்கும் அப்படியே பிடிச்சிருக்கணும். இப்படி பிடிச்சி 23 எண்ணிக்கை வரைக்கும் அப்படியே பிடிச்சிருக்கணும் சிகிச்சைக்காக. அப்படிங்கிறதுனால பிடிச்சிங்கனாலே போதும், நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். 100க்கு 100% ஆரோக்கியமாக வாழலாம். சிம்பிள். மாஸ்டரோட தாத்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிவசாமி சித்தர்னு. அவர் இறக்கலை, ஜீவசமாதி அடைஞ்சவர். அவர்கிட்ட வந்தாங்கன்னா அவர் எவ்வளோ பெரிய கொடூரமான நோயின்னு சொன்னாலும் சரி, கிரானிக்னு சொன்னாலும் சரி, அக்யூட்னு சொன்னாலும் சரி, ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு சில இடத்துல அப்படி தொடுவார், சரி பண்ணிவிடுவார். இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அப்படி பார்வையாலே சரி பண்ணிவிடுவார்.
பார்வையாலே பார்த்தே சரி பண்ணிடுவார். இன்னும் ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப மோசமான நோய்கள்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்கள சொல்லுவார், நீ ஒன்றும் இல்லை, நீ அரை மண்டலம், ஒரு மண்டலம்னா 48 நாள், அரை மண்டலம்னா 24 நாள், நீ கத்திரிக்காய் சமைச்சு சாப்பிட்டுட்டு வா, உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படிம்பார். அவன் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது பழம் அது இதுன்னு பரிசு பொருள் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு நிறையா கொண்டாந்து தாத்தாட்ட கொடுப்பாங்க. ஐயா சரியாயிட்டியா, இந்த கத்திரிக்காயில் இவ்வளோ மருத்துவம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாதுயா, நான் நீங்கள் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். ஆனால் அந்த காலத்தில் சொன்னால் ஃபாலோ பண்ணுவாங்க, இப்போல்லாம் சொன்னால் யாரும் எடுத்துக்கிறது இல்லை. அதில் எதிர்மறையான விஷயங்களையே நினச்சி அவங்களையும் எடுத்துக்கிறாங்க. கத்திரிக்காய் அவ்வளோ ஏகப்பட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை கத்திரிக்காய்க்கு உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா தோல் நோய்கள், தோல் அரிப்பெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கத்திரிக்காய்க்கு உண்டு. ஆனால் கத்திரிக்காய் சாப்பிட்டா தோல் அரிப்பு வரும், நோய்கள் வரும்னு சொல்லி தப்பாக சொல்கிறாங்க. ஏன்னா தெரியல, எப்படி பெரியார் எப்படி கடவுள் இல்லைன்னு சொன்னாரோ, ஏன் சொன்னார், கடவுளை பற்றிய விவரங்களை உங்களுக்கு புரியல. கடவுளுங்கிறது வெளியில் இல்லை, கடவுளுங்கிறது சித்தர்கள் சொல்கிறதும் சரி, யார் சொல்கிறதும் சரி, உங்களுக்குள்ளே தான் அந்த கடவுள் தன்மை இருக்குது, வெளியில் இல்லை. இதெல்லாம் சொல்லி உங்களை புரிய வைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை மற மனிதனை நினைன்னு சொன்னார் பெரியார். இப்போ என்ன பண்ணுறாங்க, கடவுளையும் நினைக்கிறது இல்லை, மனிதனையும் நினைக்கிறது இல்லை. மனிதனுக்குள்ளே தான் கடவுள் தன்மை இருக்குங்கிறதையும் நினைக்கிறது இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கொண்டீங்க. அது மாதிரி கத்திரிக்காய், முத்த கத்திரிக்காய் சாப்பிட்டா தோல் அரிக்கும், நம்ம உடம்பு அரிக்கும். அதுவே பல்வேறு நோய்களுக்கு மருந்து. பிஞ்சு கத்திரிக்காய் சாப்பிட்டா தோல் நோய்கள் குணமாகும், ரத்த உற்பத்தி அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கலாம். அது மாதிரி நிறைய இருக்குது. அதை கத்திரிக்காய் எப்படி சமைக்கணும்னு இருக்குது, அது ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. நீங்கள் யூடியூப்லேயே போட்டிருக்காரு பாருங்கள், நம்ம கதிர்வேல் டிவியில் யூடியூப்பில் போட்டிருக்காரு. கத்திரிக்காய் எப்படி சாப்பிட்டா என்னென்ன நோய்கள் குணமாகும், வெறும் கத்திரிக்காய். அதேமாதிரி வாழைத்தண்டு சாப்பிட்டா என்னென்ன நோய்கள் குணமாகும், ஒவ்வொரு விஷயமும் மாஸ்டர் போட்டிருக்கிறாரு.